ഈ രണ്ട് നയന്മാരായും ഈ പടത്തില് രണ്ടുപേരും എന്റെ ഭാര്യമാരായിട്ടാണ് ചെയ്യുന്നത്. ഏതൊന്നും കൊള്ളാൻ പോയിരുന്നു സിനിമയിലാണ്. ഒന്ന് തമിഴ് ഭാര്യ, ഒന്ന് മലയാളം ഭാര്യ. എങ്ങനെ ഡാൻസറാണ് കാര്യം. ഷൂട്ടിംഗ് സമയത്ത് പനിയൊക്കെ ഉപയോഗിക്കാം, പേടിച്ചില്ല. അവിടെ നല്ല ചൂടുണ്ട്, കാലാവസ്ഥയും വലിയ ഇതല്ല. അപ്പൊ ഇദ്ദേഹത്തിന് എപ്പോ പനി വരുമെന്ന് ഭയന്നായിരുന്നു ഞങ്ങൾ ഷൂട്ടിംഗ്. പനി വന്നു കഴിഞ്ഞാൽ വേറെ ചില കുഴപ്പങ്ങളൊക്കെ ഉണ്ടാവും. പിന്നെ അഭിനയിച്ച് വന്നിട്ട് പിന്നെ കുറച്ച് കഴിഞ്ഞ് തളർന്ന് ക്ഷീണിച്ചിരിക്കുകയും ചെയ്യും. അഭിനയം വലിയൊരു അധ്വാനമാണെന്നുള്ളത് എനിക്ക് എപ്പോഴും മനസ്സിലായത്. ഈ രശ്മ ക്ഷീണിച്ച് വെള്ളമൊക്കെ കൊടുത്ത് നമ്മൾ എപ്പോഴും കൊടുക്കണമെന്ന് വന്നിട്ടുണ്ട്. അങ്ങനെ എത്രത്തോളം ഇൻവോൾവ് ആണ് ഈ കഥാപാത്രങ്ങളുമായിട്ടുള്ളവരൊക്കെ. അവരായി കഥാപാത്രങ്ങളുടെ ഇൻവോൾവ് എല്ലാ വികാരങ്ങളും സ്വയം ഉൾക്കൊള്ളുന്നുണ്ട് അഭിനയിച്ചാണ്. ഇത് ഇതും രശ്മയാണ് വേറെ തമാശ. ആ സോറി, രമ്യാണ്. ഇത് രമ്യ പാണ്ഡ്യൻ, അത് രമ്യ സൂരി. രണ്ടു പേർക്കും ഒരു പേര് തന്നെ ഞങ്ങൾ സംഘടിപ്പിച്ചു. രണ്ടുപേർക്കും ഒരു വ്യത്യാസം വേണ്ടല്ലോ. നമ്മൾ അങ്ങോട്ട് കിട്ടും, രണ്ടുപേർക്കും വ്യത്യാസം കാണിച്ചു, ഉച്ചനീതിത്വം കാണിച്ചു, അല്ലെങ്കിൽ ഡിസ്പാരിറ്റി കാണിച്ചു എന്നൊന്നും ഇല്ല. രമ്യ പാണ്ഡ്യൻ നമ്മുടെ അരുൺ പാണ്ഡ്യൻ എന്ന് പറഞ്ഞൊരു ആക്ടറുടെ അനിയന്റെ മകളാണ്. അപ്പൊ സിനിമയായിട്ട് കുറച്ചൊക്കെ ബന്ധമുള്ള ആളാണ്. ഇപ്പൊ വളരെ റെഗുലറായിട്ട് സിനിമയിൽ അഭിനയിക്കുന്നു. സംസാരിക്കും. എല്ലാവർക്കും നമസ്കാരം. കൊഞ്ചുകൊണ്ട് മലയാളം കത്തിട്ടുണ്ട് അവങ്ക കൂടെ പേസറത്തിക്കு, பட் நிறைய தமிழ்ல பேசுறேன். മലയാളം സിനിമ എനിക്ക് ഭയങ്കര ഇഷ്ടമാണ്. എപ്പോഴും മലയാളം സിനിമയുടെ ഒരു ഭാഗമാവണമെന്ന് ഞാൻ ആഗ്രഹിച്ചിട്ടുണ്ട്. പക്ഷേ ആദ്യത്തെ സിനിമ തന്നെ ഇത്രയും വലിയ ഒരു ഡയറക്ടർ ലിജോ ജോ സർ, മെഗാസ്റ്റാർ മമ്മൂട്ടി സാറിന്റെ കൂടെ വർക്ക് ചെയ്യാൻ പറ്റിയത് ഭാഗ്യമാണ് കരുതുന്നത്. നമ്മൾ ചെയ്യും ചില സിനിമകൾ നമുക്ക് പ്രത്യേക അഭിമാനം ഫീൽ ചെയ്യിക്കും. ഈ പടത്തിൽ ഞാൻ അഭിനയിച്ചത് അങ്ങനത്തെ ഒരു ഫീലിംഗ് ആണ് കരുതുന്നത്. പൊതുവേ ഞാൻ ഭയങ്കരമായിട്ട് അഡ്മയർ ചെയ്തതുണ്ട്. മോറോവർ അദ്ദേഹത്തിന്റെ റീസെന്റ് കൊറിയ ഫിലിംസില് ഫീമെയിൽ ലീഡ്സിന് പറയാറുമില്ല. അപ്പോ പുള്ളിയുടെ ഈ പടത്തിൽ വേറെ രണ്ട് ഫീമെയിൽ ലീഡ്സ് ആണ് വൺ ഓഫ് ദം, ആൻഡ് ബീയിങ് ജസ്റ്റ് പാർട്ട് ഓഫ് ഹിസ് മൂവി ഇറ്റ്സെൽഫ് ഹീ ഈസ് റിയലി ഗ്രേറ്റ് ആൻഡ് ബ്ലെസ്ഡ്. ആൻഡ് മമ്മൂട്ടി സർ, ഇതിലെ തമിഴ് സൊല്യാണ് ഏന്നാ മമ്മൂട്ടി സർ ആൻഡ് രജനി സാറോട് അത് തളപതി സോങ് അത് ബോഗി സോങ് വന്ന് നാളെ കേട്ട് വളർന്നത് ഭയങ്കരമാ ഫ്രണ്ട്സോട് പാടി വൈബ് പണിയിരിക്കുന്നത് ഇപ്പോ വരയ്ക്കും ഒരു ക്ലാസിക്. സോ அப்பலாம் நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல இந்த மாதிரி ஒரு பொங்கல் டைம்ல சாரோட படம் பண்ணி ஒரு ப்ரமோஷன் ஈவெண்ட்ல இருப்பேன்னு சொல்லிட்டு. சோ அண்ட் ஆல்சோ அவரோட பெரிய ஸ்டார், நான் அவர்கிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங்ல தயங்கினேன். அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட் அண்ட் மானிட்டர்லாம் போய் பார்க்கவே இல்லை. பட் ஹி மேட் மீ ஃபீல் ரிலாக்ஸ்ட் அண்ட் கம்ஃபர்டபுள். அவர் மானிட்டர் பாரு அப்படின்னா சொல்லி என்கரேஜ் பண்ணாரு. நிறைய பயங்கர நாலேஜபிள், அப்பப்போ கொஞ்சம் பேசினா நாலேஜ் வாங்கிட்டேன். And Lizzo sir and Mamootty sir our combination is going to be a fire combination. And on spot our perform பண்ணது வந்து பாக்கறதே, I think it's like a learning process for me as a beginner. எனக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு லேர்னிங். எனக்கு நிறைய சீன்ஸ் இல்லாட்டி நான் ஷூட்டிங் ஸ்பாட் போய் சும்மா போய் அவர் பெர்ஃபார்ம் பண்றது நிறைய வாடி நான் பார்த்துருக்கேன். ஸோ அதுவே எனக்கு ஒரு பெரிய பெரிய லேர்னிங் ப்ராசஸ்ஸா இருந்தது. அண்ட் ஈ சினிமாவில் நான் தமிழ் சம்சாரிக்கிறான ஒரு தமிழ் பெண்ணாயிட்டான்னு அபிநயிச்சிருக்கிறது. அண்ட் ஷூட்டிங்கும் தமிழ்நாட்டில் தனியாரும் நடந்தது. ஸோ இனி ஒரு மலையாளம் படத்துல மலையாளம் பேசி நடிச்சேன்னா மேபி நெக்ஸ்ட் பிரஸ் மீட்ல ஒரு ஃப்ளூயண்டா மலையாளம் பேசுவேன் நினைக்கிறேன். அண்ட் தேனி ஈஸ்வர் சார் ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ரேம்ஸ் நிறைய இருக்கு சார். தேங்க்யூ ஸோ மச். அண்ட் தேங்க்யூ ஃபார் த என்டையர் டீம். தேங்க்ஸ் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி சார். அண்ட் தேங்க்யூ ஆல் ஸோ மச். எல்லாருக்கும் நமஸ்காரம். என் பேர் நமோ நாராயணன். எனக்கு வந்து மெக்க மம்முட்டி சாரோட இது ரெண்டாவது படம். ஃபர்ஸ்ட் படம் வந்து எனக்கு நான் மலையாளத்தில் பண்ண ஃபர்ஸ்ட் படமே வந்து தாப்பானா ஜானி ஆண்டனி சார் தான் எனக்கு ஃபர்ஸ்ட்டு மலையாளத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காரு. அதனோட ரெண்டு படம் பண்ணேன்.
அப்ப அக்கா சாரை பார்த்தப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் டே ரெண்டு பேரும் எனக்கு காம்பினேஷன். அதுக்கு மாதிரி நான் ஒரு 30 படம் பண்ணிட்டேன் தமிழில். ஆனால் சார் பார்த்தோம்னா அப்படியே கைகாலம் நிறைய இருந்துச்சு எனக்கு. ரெண்டு 3 டேக்கு 4 டேக்கு அவரை கூப்பிட்டு சொல்றாரு, இப்படி செய்ய இப்படி செய்ய அப்படின்னு சார் சொல்லி கொடுத்தாரு. அப்போ அது இந்த படத்துலயே அப்படிதான் இருக்கு. இப்பயும் இப்படி லைட்டாக உள்ள நான் நடுங்கிட்டே இருக்கு ஷௌரி என்னன்னு தெரியல. அது எனக்கு எனக்கு அப்புறம் ஜல்லிக்கட்டு ஒரு பாடம் பண்ணிருக்காரு அவரு. நான் இது கொரோனா டைம்ல ஹவுஸ் அரெஸ்ட் 2 வருஷம் வந்து எக்கச்சக்கமான மலையாள படம் பார்க்க ஆரம்பிச்சேன். எல்லாம் ஓடிட்டு இருந்தேன், எல்லா படம் பார்த்தேன். ஒரு மலையாள படத்துல ஒரு அப்சஷன் வந்துருச்சு. முன்னெல்லாம் வந்து நான் மலையாள படம் பண்ணும்போது வந்து எனக்கு மலையாளம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஆனால் இப்போ வந்து எனக்கு நான் சப்டைட் இல்லாமலே மலையாளம் பார்க்குற அளவுக்கு நான் ஓரளவுக்கு தேடிட்டேன். ஆனால் எப்படின்னாக்க அந்த ஜல்லிக்கட்டு நான் அதுதான் ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஜல்லிக்கட்டு ரிலேட்டடாக இருக்கும் போல நினச்சி நான் பார்க்காம விட்டுட்டேன். அப்புறம் இந்த படம் பண்ணுறது ஜல்லிக்கட்டு பார்த்தேன். இந்த ஃபேண்டாஸ்டிக் மூவி. அதுக்கப்புறம் ஷூட்டிங் பார்க்க போனால் இது வரைக்கும் நான் நிறையவே பண்ணிட்டேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட் ஆஃப் மேக்கிங் நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அந்த ஸ்டேட் ஆஃப் மேக்கிங்கு. அப்புறம் போனோடனே காஸ்டியூம் கொண்டு வந்தாங்க. காஸ்டியூம் கொண்டு வந்தேன். ஒரு ஆளுக்கு வேண்டியது ஒரு கஷ்டத்தில் சட்டை கொடுத்து கொடுத்து இதான் காஸ்டியூம் வந்தேன், இதான் காஸ்டியூம் வாங்க கேட்டேன். சரி அவன் போட்டு போனேன். குழந்தை கழிச்சு மம்முட்டி சார் வந்தார். அவருக்கும் அதே மாதிரி கொடுத்துருந்தாங்க. சரி பாரை வச்ச பார்க்காம வச்சுருந்தாங்க சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாத்தையும் பார்த்ததில். நான் இதே இப்போ ரம்யாபுரம் சொன்ன மாதிரி தான் ரிஜி சொல்ல சொன்னேன். லாஸ்ட் டே கிளம்புறப்ப சார் இதில் தமிழாக இருந்துச்சு சார், அடுத்த படத்தில் ஒரு மலையாளம் பேசுகிற மாதிரி கேரக்டர் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது சரி அப்படின்னாரு. ஆனால் இப்போ உள்ள அந்த வெப்பன் டீலர்ஸ் வச்சு எடுத்துக்கிட்டு போல அது அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தேன். பட் ஐம் வெரி ஹாப்பி டு பீ ஹியர். சாருக்கு ரொம்ப நன்றி, டைரக்டருக்கு ரொம்ப நன்றி, கேமராமேனுக்கு. அது சாரோட காம்பினேஷனு, அது அவரோட ப்ரொடக்ஷன் வேறு, அது டபுள் ஹாப்பி. இட்ஸ் அ ஃபேண்டஸ்டிக் மூமெண்ட். பட் ஐ அம் சாரி, ஐ லைக் டு ஷேர் மை ஹாப்பினஸ் வித் யூ ஆல். தேங்க்யூ ஸோ மச்.